Hi friends, welcome to my channel. நீங்க என் சேனலை இப்பதான் புதுசா பாக்குறீங்களா? இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் லாஸ்ட் இயர் குலதெய்வம் கோயில் போயிருந்தேங்க. எனக்கு வில்லேஜ் சைட்னா ரொம்பவே பிடிக்கும். அங்க பம்ப் செட் அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே வயல்வெளி எல்லாமே இருந்துச்சு. நான் அதை அப்படியே ஷூட் பண்ணி வச்சிருக்கேன். வீடியோ எடுத்தேன். ஸோ அது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க ஃபுல்லாகவே ஃபன் அண்ட் ஒரே என்ஜாய்மெண்ட் தாங்க. அப்படியே பம்பு செட்டை பார்த்தோன்னே ரொம்ப குஷி ஆகிட்டேன் நான். ஸோ வாங்க பார்க்கலாம். அருவி அருவி என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வில்லேஜ் சைட் போன அனுபவம் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.